சிக்கன் மசாலா நார்த் இந்தியன் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சப்பாத்தி சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு 1/2 கிலோ சிக்கனை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் மிளகு பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுடுங்க. இப்போ ஒரு பேனை எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த சமயத்தில் 2 பெரிய தக்காளி, ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சு. அந்த சமயத்தில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொத்தமல்லி பவுடர், மிளகாய் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதே மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கொதி வந்ததும் அதில் சிக்கன் பீசஸ் சேர்த்துக்கோங்க. சிக்கன் பீசஸ் சேர்த்துட்டு அதில் தயிர் சேர்த்துக்கோங்க. 1 கப்பு தயிர், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வேக விடுங்க சிக்கனை. சிக்கன் நல்லா வேகணும். சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது சப்பாத்தி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் போடுற ரெசிபியெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.